ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் போட் ஹவுஸ் தான் போயிருந்தேன். அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எத்தனை முறை இங்கே போனாலும் ஏதோ மனசுக்கு ஒரு நிம்மதி தர மாதிரி எனக்கு தோணும். அதனால் நான் அடிக்கடிக்கு கொஞ்சம் போட் ஹவுஸ் போவேன். இப்போ இந்த லீவில் யாரெல்லாம் போட் ஹவுஸ் வந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.